ஹலோ காய்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு இடம் இது. இங்கே திருநன்ற ஒரு பக்கம் இருக்குது. ஏன் இங்கே நான் வருவேன்னா, டக்குன்னு சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. பட் சிட்டிலேருந்து வெளில வந்த ஒரு ஃபீல் இருக்கும். அந்த நேச்சர் அப்படியே இருக்கும். இங்கே வந்த வரைக்கும் பார்க்குறேன், இங்கே நிறைய கொய்யா மரம் இருக்குங்க. இது கொய்யா மரம் இது ஸ்பெஷல். ஆமாம், ஸ்பெஷல் மீன்ஸ் நம்ம நார்மலாக நாட்டு கொய்யா அந்த ஒயிட் கலராக இருக்கும்ல, அது இல்லாமல் இது ரெட்டு இருக்குமா. ஸோ நான் சென்னையில் இங்கே ரெட்டு நிறைய சாப்பிட்டதில்லை. ஹைவேல பார்த்துருக்கேன், வெட்டி வச்சுருப்பாங்க. பட் நான் டேஸ்ட் பண்ணதில்லை. பார்த்தா இங்கே மரமே இருக்குதுங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு. எனக்கு இந்த கொய்யா பழம் ரொம்ப பிடிக்குங்க. ஐயா, யாருக்கெல்லாம் கொய்யா பிடிக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் இதை பறிக்கலாம், பட்டு கேட்டு தான் பறிக்கணும். ஏன்னா எது பழுத்தது எது பிஞ்சுன்னெலாம் நமக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இல்லைங்க பழத்தை பற்றி. ஸோ பிச்சு கொடுக்கறதுக்கு ஆள் வரன்னு இருக்காங்க. ஏன்னா நல்ல பழமாக இருக்கணும்ல. நம்ம பாட்டுக்கு கண்ணா பண்ணா பிச்சிட்டோம்னா அப்புறம் சின்னது சாப்பிட முடியாமல் போயிடுச்சுன்னா பிரச்சனை ஆகிடும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே காய்ஸ், ஃபைனலாக பிச்சாச்சு, உப்பு மிளகா ரெடி பண்ணியாச்சு, சாப்பிட போகிறோம். பாய் பாய்.